வணக்கம். ஜாய் கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கஷாயம் பார்க்க போகிறோம். இந்த கஷாயம் வந்து சளி, காய்ச்சல், ஒரு மாதிரி தொண்டை வலி இதுக்கெல்லாமே இந்த கஷாயம் வச்சு குடித்தோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கஷாயம் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு குடித்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இப்போ இந்த கொரோனானால் நம்ம வந்து திடீர்னு சளி காய்ச்சல்னாவே உடனே பயந்துக்குவோம். ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் தொண்டை வலிக்குது, ஒரு மாதிரி சளி அதிகமாக இருக்குதுன்னா இந்த மாதிரி நீங்கள் கஷாயத்தை வச்சு குடிங்க. நம்ம பயந்துக்க வேண்டாம், உடனே டாக்டர்கிட்ட போக வேண்டாம். இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிங்க. இந்த கஷாயம் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க இந்த கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தோல் இப்படி லேசாக கருத்தாலும் பரவாயில்ல. ஒரு துண்டு இஞ்சி, இந்த சைஸ்க்கு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி, 3 கிராம்பு, ஒரு 10 மிளகு இருக்கும், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி எடுத்துருக்கிறேன். இந்த மஞ்சத்தூள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டிலையே அரைக்க பாருங்கள். வீட்டில் நல்லா மஞ்சளை வாங்கி இப்போ நல்லா வெயில் அடிக்குது, வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா மஞ்சத்தூள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடையில் வாங்குறது எப்படி இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் வந்து இந்த டம்ளருக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன், 6 டம்ளர் தண்ணி. அதுக்கு தகுந்தாப்புல நான் இன்றைக்கி அளவு போட்டு வச்சுருக்கிறேன். இந்த இஞ்சை வந்து நம்ம 1-2 நல்லா தட்டிக்கலாம். இப்போ இஞ்சி இந்த அளவுக்கு தட்டி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இந்த டம்ளருக்கு 6 டம்ளர் நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுடலாம். இது வந்து 3 டம்ளராக வற்றணும், அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். நீங்கள் இன்னும் நான் 3 டம்ளருக்கு நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் இன்னும் அதிகமாக செய்யும்போது எல்லாமே அதிகம் பண்ணிக்கோங்க. கொதிக்கிற வரைக்கும் அடுப்பை ஹையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க வைக்கலாம். 3 டம்ளர் வற்றுற வரைக்கும் நம்ம சுண்ட வைக்கணும். இந்த கஷாயத்தை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, தொண்டை ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்குது, தொண்டை வலிக்குது அப்படிங்கிற டைம்லலாம் இந்த மாதிரி நம்ம போட்டு குடிச்சிட்டோம்னா நம்ம எந்த சிரப்பும் குடிக்க வேண்டியதில்லை, டாக்டர் மாத்திரை மருந்து எதுவுமே சாப்பிட வேண்டியதில்லை. இந்த சிரப்பை நைட்டு படுக்கும்போது நீங்கள் போட்டு வச்சுட்டு இந்த கஷாயத்தை குடிச்சிங்கன்னா காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தொண்டை வலியே இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் இந்த கொரோனானால நம்மளுக்கு இந்த மாதிரி நமக்கு அடிக்கடி வாரத்துக்கு ஒரு நாள் இந்த கஷாயம் வச்சு குடித்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுக்கு சளி பிடிச்சிருக்குது, இருமல் அடிக்கடி வந்துட்டு இருக்குதுன்னா இந்த கஷாயத்தை நீங்கள் வச்சு குடிங்க. நைட்டு படுக்கும்போது வச்சு குடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது தொண்டை வலியே இருக்காது, அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம சீக்கிரமாக ஆஸ்பத்திரிக்கெலாம் போக வேண்டாம், இந்த மாதிரி நம்ம கஷாயம் வச்சு குடிச்சிக்கலாம். இப்போ நல்லா வத்திருச்சு. ஒரு 10 நிமிஷமாக அப்படியே கொதிக்க விட்டுருக்குறேன். நல்லா வத்திருச்சு. இந்த கஷாயம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் தேன் கலந்து கொடுங்க, கொஞ்சம் கசப்பு காரமாக இருக்கும். ஆனால் அப்படியே கொடுக்குறதா ரொம்ப நல்லது. நம்ம டெய்லி ஒரு லெமன் புழிஞ்சு கூட சும்மா சாதாரணமாக குடிச்சிக்கலாம், சர்க்கரை போடாமல். இந்த மாதிரி டைம்லலாம் நம்ம லெமன் குடிக்கிறது ரொம்ப நல்லது வெயிலுக்கு. ஒரு பழம் புழிஞ்சு கொஞ்சம் உப்பு வேணால் கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்து தண்ணி ஊற்றி அப்படியே கலந்து குடிச்சிக்கோங்க. சர்க்கரை போட்டு ஜூஸ் மாதிரிலாம் குடிக்காமல் இந்த மாதிரி கூட டெய்லி ஒரு லெமன் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இது இப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் கழித்து கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி டம்ளரில் ஊற்றி குடிக்கணும். இதை நல்லா வடிகட்டிட்டு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப ஆற வச்சு குடிக்கக்கூடாது. குடிக்கும்போது கொஞ்சம் வெதுன்னு தொண்டைக்கு கொஞ்சம் நல்லா இதமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சூடாகவே குடிங்க, ரொம்ப சூடாக குடிக்காமல் குடிக்கிற சூட்டை பொறுத்து நீங்கள் குடிச்சிக்கோங்க. இதை நல்லா வடிச்சிட்டு திரும்ப நீங்கள் இதில் வந்து நம்ம இப்போ 6 டம்ளர் தண்ணி ஊற்றுனோம்ல, திரும்ப நீங்கள் இதை வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு திருப்பி அடுத்த நாளைக்கு நீங்கள் அதே 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க மட்டும் வைங்க. திரும்ப இதே மாதிரி வற்ற வேண்டாம். திரும்ப 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க மட்டும் வச்சு அடுத்த நாளே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சக்கையை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஒரு நாள் இப்படி நான் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு அந்த சக்கையில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரே 2-3 கொதி விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. திருப்பி நீங்கள் எப்போ குடிக்கிறீங்களோ அப்போ வந்து லேசாக வெதுன்னு சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். 2 தடவை நம்ம இந்த எசன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கஷாயத்தை வந்து நம்ம 2 தடவை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கஷாயம் நீங்கள் உங்கள் வீட்டிலையும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.